எல்லாருக்கும் வணக்கம். நான் ஹீலர் ஹரிஹரசுதன். எனக்கு இயற்கை சம்மந்தப்பட்ட விஷயம், இறையோடு இணையிற விஷயங்கள்ல ரொம்ப ஆர்வம் ஜாஸ்தி, ஆசை அதிகம், ரொம்ப விருப்பம் அதில் அதிகம். இது எப்போருந்து எனக்கு ஆரம்பிச்சதுன்னா, சின்ன வயசில் நம்ம ஸ்கூல் புக்ஸு, 10th ஸ்டாண்டர்ட் புக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா, வில்லியம் வேர்ட்ஸ்வொர்த் அப்படின்னு சொல்லி ஒரு போயட் இருக்கார். அவருடைய போயமில் ஒரு வரி கேள்விப்பட்டேன் நான் படிக்கிறப்போ. லெட் நேச்சர் பி யோர் டீச்சர் அப்படின்னு ஒரு வரி இருக்கும். அதில் மீதி வரியெல்லாம் எனக்கு மறந்துருச்சு. பட் லெட் நேச்சர் பி யோர் டீச்சர் அப்படின்ற விஷயம் என் மனசில் ரொம்ப ஆழமாக பதிஞ்சது. அதுக்கப்புறம் நான் இயற்கையை எனது ஆசானாக ஏற்றுக்கிட்டேன். அது எனக்கு பல விஷயங்களை உணர்த்தியது. அது நான் உணர்ந்து நான் தெளிவடைந்து பல அற்புதமான விளைவுகள் என் வாழ்க்கையில் நடந்துச்சு. அது உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன். விருப்பம் இருந்தால். நன்றி.